7 ரகம் முளைக்கட்டிய நவதானிய கரைசல், சப்ததானிய கரைசல் அன்று கூட சொல்லலாம். இயற்கை விவசாய முறையில் செடிகள் பூக்கள் தருணம் அதிகரிக்க நல்ல மகசூல் பெறுவதற்கு இந்த கரைசல் நன்மையாக பயன்படுகிறது. இயற்கை விவசாய முறையில் 7 ரகமான நவதானியங்களை 24 மணி நேரம் ஊறவிட்டு முளைக்கட்ட வேண்டும். அதை பேஸ்டாக ருப்பி 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து 10 லிட்டர் நாட்டு மாட்டு கோமியத்தை ஆட் பண்ண வேண்டும். அடுத்து 24 மணி நேரத்துக்கு வச்சு நன்றாக உடலுக்க வேண்டும். அனைத்து வகையான பயிர்களுக்கு இலை மீது நன்றாக தெளிக்க வேண்டும். இது பூக்கள் தருணத்தை அதிகரித்து நல்ல மகசூல் வருவதற்கு நன்றாக பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சார் உருங்கும் பூச்சிகளை கூட விரட்டி விடுகிறது.